வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு காமன் மேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ட்ரோன் இல்லை யூஏவி இந்த மாதிரி ஆள் இல்லாத விமானங்களை யூஸ் பண்ணி நடத்துகிற தாக்குதல்களை அழிக்கிறதுக்கு மைக்ரோவேவ் பீம்ஸை யூஸ் பண்ணி ட்ரோன் கில்லர் ஒன்று தயாரிச்சிருக்காங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனிமேல் எல்லாருமே டைரக்டர் எனர்ஜி வெப்பனை தான் போர்க்களத்தில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோக்கஸ்ட் எனர்ஜி, ஒரு லேசர், மைக்ரோவேவ் பீம்ஸ், பார்ட்டிகல் பீம்ஸ் இல்லை சவுண்ட் பீம்ஸ் இந்த மாதிரி வேவ்களை யூஸ் பண்ணி டார்கெட்டை டேமேஜ் பண்ணும், இல்லாத அழிச்சிரும். ஐஇடி மாதிரியான நாட்டு வெடிகுண்டுகளை வீட்டிலேயே தயாரித்து ஈராக்கில் இருக்கிற மக்கள் நிறைய பேர் போருக்கு எதிராக பயன்படுத்த ஆரம்பித்ததுனால நேராக போய் யாருனாலையும் சண்டை போட முடியல. ஏன்னா யார் எங்கேருந்து எப்போ அடிப்பாங்கன்னே தெரியாது. எப்படி இந்த ஜெகமதேந்திரம் படத்தில் தனுஷ் அவர்கள் நாட்டு வெடிகுண்டை கையிலே தயாரித்து எப்படி அவர் திருப்பி அடிப்பார், அந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பித்ததுனால இவங்க ட்ரோன்ஸை அதிகமாக கண்டுபிடிச்சி யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா நேரில் போனால் ஆபத்து அதிகம் அப்படிங்கிறதுனால. ஆல்ரெடி சிறிய மலிவான யூஏவி, அதாவது அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆள் இல்லாத பறக்கும் விமானங்கள், நிறைய கண்காணிப்புக்கு, வான்வெளியில் இடையூறு செய்கிறதுக்கு, சின்ன சின்ன வெடிப்பொருட்களை வீசுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எதிர்காலத்தில் இதோட அளவுகள் அதிகரிக்கும். இன்னும் நிறைய பேர் யூஸ் பண்ணும்போது போர்க்களத்தில் மட்டும் இல்லாமல் நார்மலாக ஒரு விமான நிலையத்திலையோ இல்லை விளையாட்டு மைதானத்திலையோ மக்கள் எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துலையே இதை வச்சு தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த சிக்கலை தீர்க்கிறதுக்கு இராணுவ ஆராய்ச்சியாளர்கள், ஆயுத உற்பத்தியாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒளிக்கதிர்கள், துகள் கற்றைகள், ரேடியோ அதிர்வெண்கள், இந்த மாதிரி ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ், டைரக்டர் எனர்ஜி வெப்பனை யூஸ் பண்ணி இந்த ட்ரோன்களை எப்படி முடக்கணும் யூஏவிஸை அப்படின்னு ஆயுதங்களை உருவாக்க திட்டமிட்டாங்க. சமீபத்தில் யூஎஸ் ஸ்டார்ட் அப் EPIRUS அப்படிங்கிற கம்பெனியில் உருவாக்கப்பட்ட லியோனிடாஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ஆன்டி ட்ரோன் அமைப்பு. இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரோனில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் சிஸ்டத்தையே செயலுக்கு செஞ்சு இந்த ஆன்டி ட்ரோன் சிஸ்டம் HPM, அதாவது மைக்ரோவேவ்ஸை யூஸ் பண்ணி சுடும்போது அதிக அளவிலான ஆற்றலை வெளிப்படுத்துறதுக்காக காலியம் நைட்ரேட் அப்படிங்கிற குறைக்கடத்தியை யூஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ஆப்ரேட்டர்ஸ் தனிப்பட்ட ட்ரோனை குறி வைக்கிறதுக்கு அதோட கற்றையை சுருக்கலாம், அதாவது ஃப்ரீக்வன்சியை எக்ஸ்டெண்ட் பண்ணியோ இல்லை கம்மி பண்ணியோ பர்டிகுலர் ட்ரோனை குறி வச்சு சுடலாம். இல்லை சுற்றி நிறையா வருதுன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேஞ்சில் அவங்களால ஃபிக்ஸ் பண்ணி சுட முடியும். இது ரீசெண்டாக அவங்க ஒரு சோதனை நடத்தினாங்க. அதில் அதை சுற்றி அனுப்பப்பட்ட 66 ட்ரோன்களையும் அட் அ டைமில் இது முடக்கியிருக்கு. இதோட தாக்குதல் ரொம்ப துல்லியமாகவும் இருந்துச்சு. அதே டைமில் நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கவும் முடியும். அதாவது நம்மளோட சில ட்ரோன்கள் அங்கே வந்ததுன்னா அதை தாக்கக்கூடாது, எதிரிகளோட ட்ரோனை மட்டும்தான் தாக்கணும்னு இதில் ஃபிக்ஸ் பண்ணி அந்த சோதனையும் வெற்றி கண்டிருக்காங்க. வழக்கமாகவே டைரக்ட் எனர்ஜி வெப்பன் அப்படின்னாவே ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் இப்போ இவங்க கண்டுபிடிச்சிருக்கிற இந்த ஆயுதம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரக்லேயோ இல்லை ஒரு படகுலையோ ஏற்றுற அளவுக்கு சின்னதாகவே இருக்கும். அதனால் இது எந்த பகுதிக்கு வேணால் ரொம்ப எளிதாக எடுத்துகிட்டு போய் போர்க்களத்தில் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த தொழில்நுட்பம் இன்னும் வளர்ந்தது அப்படின்னா ஒரு மைக்ரோவேவ் துப்பாக்கிக்கு இது வழிவகுக்கும். அதாவது இப்போ ஹாலிவுட் படத்துல எல்லாம் பார்ப்போம் இல்லையா, ஒரு ஏலியன் துப்பாக்கி இருக்கும், அதுலேருந்து ஒரு லைட் பீம் மாதிரி போகும், எதிரிகளை சாகடிக்கும். ஆனால் இதில் எந்தவித பீமே கண்ணுக்கே தெரியாது. மைக்ரோவேவ் யூஸ் பண்ணி துப்பாக்கி வச்சிருக்க மாதிரி தெரியும், எதிரியை சுட்டு கொண்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் வெப்பன் தயாரிக்கலாம் இதை வச்சு. சமீபமாக மனுஷங்களுக்கு நேராகவே டைரக்ட் எனர்ஜிஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் 2017 கியூபாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்தில் இருக்கிற பணியாளர்களுக்கு திடீரென அவங்களோட காதில் ரொம்ப அதிகமாக சத்தம் கேட்டிருக்கு, ப்ரெஷர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து அவங்களுக்கு தலைவலி, தலை சுற்றல், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சிந்திச்சு செயல்பட முடியாத அளவுக்கு அவங்கள செயலிழந்து போயிட்டாங்க. இதுக்கு ஹவானா சிண்ட்ரோம் அப்படின்னு பெயரிட்டாங்க. ஆனால் இது ஒரு டைரக்ட் எனர்ஜி, அதாவது மைக்ரோவேவை மனுஷங்களுக்கு நேராக யூஸ் பண்ணி யாரோ தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. 2020 சீன ராணுவம் இந்திய ராணுவத்துக்கு எதிராக மைக்ரோவேவ் ஆயுதத்தை யூஸ் பண்ணியிருக்கிறதாவும், அதே மாதிரி அதே வருஷத்தில் வாஷிங்டன் டிசியில் இருக்கக்கூடிய அமெரிக்க குடிமக்களுக்கும் இந்த ஆயுதத்தை வச்சு தாக்குதல் நடத்தியிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இதை வச்சு உயர் அதிர்வெண் மின்காந்த கதிர்வீச்சு கற்றைகளை மனுஷங்களோட மேலே பாய்ச்சும் போது அவங்களோட தோல் மேலே இருக்கக்கூடிய தண்ணியை சூடாக்கி அது வெளியேற்றிடும். இதனால் வலி, அசௌகரியம் ஏற்படும். இது ரொம்ப நாளைக்கு நீடிக்கும்னு சொல்ல முடியாது. அப்போதைக்கு டெம்பரரியாக ஒரு மனுஷனை செயலிழக்கக்கூடிய அளவுக்கு இந்த பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த EPIRUS தயாரிச்சிருக்கக்கூடிய ஆன்டி ட்ரோன் அமைப்பு மனுஷங்களுக்கும் ஆப்ரேட்டர்களுக்கும் எந்த விதமான பாதிப்பையும் உருவாக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட தயாரிப்பு எந்த விதமான அணு கதிர்வீச்சையும் வெளியேறதில்லை. இதில் இருக்கக்கூடிய கதிர்வீச்சு எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான செல்லுலர் ஃபோனில் இருக்கக்கூடியது, இல்லைன்னா ஒரு கவுண்டர் டாப் மைக்ரோவேவ்லேருந்து வரக்கூடிய அலைகள் எந்த அளவுக்கு ஃப்ரீக்வன்சி இருக்குமோ அதே ரேஞ்சில் தான் இருக்கும். அதனால் இது மனிதர்களை எந்த அளவுக்கும் பாதிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை வச்சு ஒரு யூஏவி இல்லை ஒரு ட்ரோன், இந்த மாதிரி ஆள் இல்லாத பறக்கும் விமானங்கள் மாதிரி அமைப்புகள் எது வந்தாலுமே இவங்களால் அந்த எலக்ட்ரிக் சாதனத்தை தாக்கி அழிக்க முடியும். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் மறக்காமல் தட்டி விடுங்க. நான் உங்களை இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.